காஸ்ட்லியான பறவைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரேசிங் பிஜன்ஸ் இதை வந்து ஒரு பந்தய புறான்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்பவே காஸ்ட்லியான பறவை இதுதான். இந்த பறவை பாத்தீங்கன்னா மெயினா விளையாட்டுக்காக தான் இந்த பறவை வந்து வளர்க்கப்படுறதா சொல்றாங்க. இந்த பந்தய புறாவின் சராசரி விலை பாத்தீங்கன்னா $1.9 மில்லியன், அதாவது இந்திய மதிப்புப்படி 15,000 கோடியாம். அயன் செமோனி கோழி அப்படிங்கிற இந்த ஒரு பறவை இந்தோனேசியாவில் இருந்து வருகிறது மற்றும் பல ஆண்டுகளாக மக்களை கவர்ந்திருக்கான். இந்த கோழியின் இறகுகள் முதல் கண்கள் மற்றும் நாக்கு வரை அனைத்துமே கருப்பு நிறத்துல தான் இருக்குமா. அவை கருமையாகவும் ஆபத்தானதாகவும் தோன்றினாலும் இந்த கோழிகள் மென்மையானவை மற்றும் செல்ல பிராணிகளாக வைத்திருப்பது மிகவும் எளிதானதுன்னு சொல்றாங்க. ஒரு முழு வளர்ந்த கோழியின் விலை சுமார் $2,500 சொல்றாங்க. அக்லமிகோ அப்படிங்கிற இந்த ஒரு பறவை பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். நீண்ட கழுத்து, ஸ்லீட் போன்ற கால்கள் மற்றும் நடனமாடும் நடத்தை ஆகியவற்றால் மக்கள் அக்மிகோல ரொம்பவே ஆச்சரியமா பார்ப்பாங்களாம். இந்த கம்பீரமான பறவைகள்ல ஒன்னு வாங்கணும்னாலும் $1,500 இருந்து $3,500 வரைக்கும் செலவாகும்னு சொல்றாங்க.